சூப்பர் சூப்பர். மழையில நனையும் போது சப்போஸ் நீங்க கொடை எடுக்காம போயிட்டீங்க, கொடை எடுக்காம போயிட்டீங்க, அம்பர்லா வித்தவுட் அம்பர்லா, ஓகே, போயிட்டீங்க, திடீர்னு மழை பெய்யுது பாருங்க, நனைஞ்சிடுறீங்க. ஸோ அந்த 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 ஈரத்தோடைய அந்த நனைஞ்சு, அந்த மழை நனைஞ்சதுலயே அந்த டே ஃபுல்லா இருந்தீங்கன்னா எப்படி இருக்கும்? நான் சொல்றேன், ஒரு உதாரணத்துக்கு தான் அதை சொல்றேன். அந்த மாதிரி எவ்ரிடே மார்னிங் 5:30க்கு நம்ம ப்ரேயர்ல நான் சொல்றேன், இதுக்கு மேல இந்த மந்த்ல பாருங்க, யூஆர் கோயிங் டு ரெயின் வித் ஹோலி ஸ்பிரிட். ஆவியினால, பரிசுத்த ஆவியினால அப்படியே நனைய போறீங்க. You are getting filled, you are getting filled, you are getting filled with the joy, you are getting filled with the happiness, you are getting filled with him. அவரால் அப்படியே நிரப்பப்பட போறீங்க. செய்யற வேலை, உங்க வீட்டுல ஒன்னொன்னு பாருங்க, you filled with the life of God.